நீங்கள் உங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்க்காக ஃபுட் ட்ரக்கோ இல்லை கியாஸ்கோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை பாருங்கள். ஹாய், நான் உங்கள் ஆக்யூரேட் குமரேஷ். இந்த ஃபுட் ட்ரக் 6 feet 6 inchesக்கு 3 feet 6 inchesல ஒரு 10 feet ஹைட்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். 3 சைடில் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் நல்லா வென்டிலேட்டடாகவும் நல்லா அட்ராக்டிவான லைட்ஸும் கொடுத்துருக்கோம். இந்த லைட்ஸ்க்காக கடையோட டாப்பில் சோலார் பேனல்ஸும் போட்டிருக்கோம். உள்ள ஷவர்மா மிஷின் அண்ட் ரெசிஸ்ட் ஃப்ரையிங் மிஷினும் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி கியாஸ்கோ இல்லை ஃபுட் ட்ரக்கோ டிசைன் வேணும்னா டிஎம் பண்ணுங்கள்.